தேங்க் யூ. ஐ ஜஸ்ட் வாண்ட் டு இன் திஸ் மொமெண்ட், நீங்கள் உங்களோட வாய்ஸை பற்றி பேசுனீங்க, ஐ கான்ட் ஹெல்ப் பட் சேயிங் வாட் அ பிக் ஃபேன் ஐ ஆம் ஆஃப் யுவர் வாய்ஸ் அக்கா. சின்ன வயசுலேருந்து என்னோடய ஃபர்ஸ்ட் சாங் ஹல்லா குல்லா நீங்கள் தான் பாடியிருக்கீங்க. அது அதுக்கப்புறம் செவ்வானம், அது காதலிக்கும் காதலிக்கும் ரொம்ப பெரிய ஃபேன் நான் உங்களோட வாய்ஸ்க்கு. ஏன் நீங்கள் இன்னும் பாடலை எங்களுக்காக? ஏன் நீங்கள்? எங்களுக்கும் அந்த கேள்வி இருக்குது, ஆனால் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிற அவ. நாங்கள் எல்லோரும் அது என்னமோ தெரியல, அவள் வாய்ஸ் வந்து ஷீஸ் காட் அ வெரி ஒரு யூனிக்கான ஒரு வாய்ஸ், எங்கள் ஃபேமிலியிலே இல்லாத ஒரு வாய்ஸ் அவளுது. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவள் பாடும்போது. அவள் எங்கள் அப்பா கம்போசிங்கில் உன்னை சரண்டந்தேன்னு ஒரு படம், அதில் வந்து அப்பாவுடைய மியூசிக்கில் கண்ணா கலக்கமா அப்படின்னு அந்த சாங் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இவள் பாடியிருப்பா, எங்கள் பிரதர்ஸ் நாங்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ பெரிய ஃபேன் இவளுக்கு. பாடேன் பாடேன் வந்து பாடு அப்படின்னா வந்து ஷி டசன்ட் வாண்ட் டு. அது அப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறமா நிறுத்திட்டா, வேணாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு ஷி ஜஸ்ட் ஸ்டாப். வி மிஸ் வி ஷி குட் ஹவ் டன் ஸோ மச் ஆஃப் ஒர்க் பட் வி மிஸ் தட் பல்லவிஸ் வாய்ஸ். இன்னைக்கு எல்லாமே உடைச்சிருவோம்மா. ப்ளீஸ் உடைச்சா பாட மாட்டேன். ப்ளீஸ் உடைங்களே, ப்ளீஸ். நாங்கள் பெரிய ஃபேன்ஸ் உங்களோட. அடம் அடம் லைட்டா குரூப்பா நம்ம எல்லாம் சேர்ந்து பண்றோம். நீங்க ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக பண்ணீங்கன்னா ஸ்வேதா ஆரம்பிப்பாங்க, நம்ம அப்படியே பண்ணுவோம். என்னால இவ்வளவுதான் பண்ணுவோம், நீங்க தான். சரண் சார் அக்கா தானே? ஓகே ரெடி ஆயிட்டாக்கா. ஜஸ்ட் டூ லைன்ஸ் ஆன் ப்ளீஸ். ஓகே. கண்ணா கலக்கமா நெஞ்சில் வருத்தமா கண்ணீரினியேனம்மா இனிமேல் நான் தானம்மா. கண்ணா கலக்கமா நெஞ்சில் வருத்தமா கண்ணீரினியேனம்மா இனிமேல் நான் தானம்மா. அறியாத பிள்ளை நீயும் அன்பொன்றே உன் துணை, அது போதும் போதும் கண்ணா அது ஒன்றே நீ நினை. களங்கம் இல்லாத பார்வையிலே கவிதை கண்ணார பார்த்து நின்றேன். விளக்கம் இல்லாத வாழ்க்கையிலே விடையை உன்னாலே புரிந்து கொண்டேன். புதிய உணர்வோடு எழுந்து நீ பாடு வாழ்வெனும் கவிதையை வாழ்வெல்லாம் இனிமையே இனிமில்லை தனிமையே. கண்ணா கலக்கமா